ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் கிராண்டிஃப்ளோரா தான். பக்கத்துலேயே பாருங்க சன்செட் ஸ்ட்ரெயின் இருக்குது. சன்செட் ஸ்ட்ரெயின் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே மழை வந்தோடனே மொட்டுகள் நிறைய இருக்குது. சன்செட் ஸ்ட்ரெயின் எல்லாரும் சொல்றீங்க லில்லியில வந்து எப்படி மேம் உங்களால வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. கலர் பார்த்தாலே தெரியும், சில இது பக்கம் சிமிலரா இருக்கும். இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சன்செட் ஸ்ட்ரெயின் வந்து இந்த கலர்ல இருக்கா, அப்படியே உங்களுக்கு ஆப்ரிகாட் காமிக்கிறேன் பாருங்க. ஆப்ரிகாட்டும் சன்செட் ஸ்ட்ரெயினும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தெரியும் இல்லையா? பட் பார்த்தீங்கன்னா இந்த மகரந்த தூள் இருக்கு பாருங்களேன், உள்ள இருந்து வருது இல்லையா அந்த மகரந்தம், அந்த எறும்பு ஊறிட்டு இருக்கேன் அந்த எல்லோ கலர்ல, அந்த இது பார்த்தீங்கன்னா இதுல அப்படியே தின்னா இருக்கும், திக்கா இருக்காது, தின்னா இருக்கும். அது மாதிரி இதை சுத்தியிலும் பார்த்தா பிங்கிஷ் ஒரு ஷேடு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல பிங்கிஷ் ஷேடு இருக்குது இல்லையா? இந்த பிங்க் ஷேடு வந்து இருக்கிறதுனால இது வந்து ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ரிகாட் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உள்ள மகரந்த தூள் பாருங்க திக்கா இருக்கு, புரியுதுங்களா? இது எல்லாம் திக்கா இருக்குது, அந்த பிங்க் ஷேடு கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ சன்செட் ஸ்ட்ரெயின் அண்ட் ஆப்ரிகாட் அட் அ டைம் பூத்ததுனால உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் என்னன்னு நான் காமிக்க முடிஞ்சுது. இதுல இப்போ பாருங்க மேடம்லாம் வந்து எப்படி இருக்காங்கன்னா, மேடம் மீன்ஸ் நான் எப்படி சொல்றேன்னா மேடம் பட்டர்ஃப்ளை மொட்டு வந்திருக்காங்க. இவங்க பேர் வந்து பிங்க் ஃபயர் ஒர்க். பிங்க் ஃபயர் ஒர்க். மேம் இந்த பேரு நீங்க தான் வச்சிங்களா அப்படின்னு கேட்டா நான் வைக்கல. ஏன்னா இந்த ஹைபிரிட் யார் உருவாக்குனாங்களோ அவங்க வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம ஒரு பேர் வைக்கலாம். எப்ப வைக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு ஹைபிரிடை உருவாக்கணும் அப்படின்னா நம்ம வைக்கலாம். அந்த ஹைபிரிடை எப்படி உருவாக்குறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழச்சி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு போயிடுறேன். இப்ப இந்த பூ பாத்தீங்கன்னா சன்செட் ஸ்ட்ரெயின், அதாவது லில்லிலே பாத்தீங்கன்னா சில பூக்கள் வந்து நிறைய வந்து விதை கொடுக்கும், சில லில்லிஸ் வந்து விதை கொடுக்காது. ஸோ சன்செட் ஸ்ட்ரெயின் விதை கொடுக்கும். அதுல நம்ம இப்ப என்ன பண்ணலாம்னா, ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன், இன்னொரு தடவை உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இயற்கையாவே அப்பெல்லாம் தேனீக்கள் வந்து இந்த வேலையே செய்யும். நம்ம தான் இப்ப தேனீக்கள்லாம் வர விடுறது இல்லையே, அதனால இப்ப நம்மளே செய்ய வேண்டிய ஆயிப்போச்சு. அதனால இந்த மகரந்த தூள் எடுத்து இது மேல வச்சோம்னா அதுல இருந்து சீடு பிடிச்சி, அந்த சீடு மெச்சூர் ஆகி அதுல இருந்து வர்ற புதுசா ஒரு பூ வரும் இல்லையா, அதுக்கு நம்ம ஒரு ஹைபிரிட் பேரு வைக்கலாம், தமிழச்சி அப்படின்னு கூட வைக்கலாம். இப்ப என்ன பண்ண போறோம், இந்த மகரந்த தூள் எடுத்து அது மேல வைக்க போறோம். பாத்தீங்கன்னா இந்த கிராண்டிஃப்ளோரால இது சீடு பிடிக்கும்னு சொல்லவே முடியாது, பட் நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகேவா? எல்லாமே ஒரு ட்ரையல் அண்ட் எரர் தானே. இந்த மாதிரி இதை நல்ல பிளேடு வச்சு கட் பண்ணியாச்சு. அதுக்குன்னு ஒரு இது ஒன்று இருக்குது, பிளக்கர் இருக்குது இல்லையா, அது மாதிரி வச்சு செய்யலாம். நான் ஜஸ்ட் ப்ரிப்பரேஷனே இல்லை, ஜஸ்ட் தோட்டத்துக்கு வந்தேன், ரொம்ப அழகா இருந்தது. சரி பார்த்தீங்களா, இந்த எல்லோ கலர் ஆயிடுச்சா, இப்போ ஒயிட்டா இருந்தது ஃபுல்லா எல்லோ ஆயிடுச்சு. அதே மாதிரி இதையும் நம்ம இது பண்ணலாம். இங்க பாருங்க, இந்த மகரந்த தூள் இருக்கு இல்லையா, அதுல இருக்க அந்த தூளை வந்து இது மேல ஒட்ட வைக்கிறோம். இது மேல என்ன பண்றோம், ஒட்ட வைக்கிறோம். இது சீடு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மழை நேரம் அது ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா சம்டைம்ஸ் என்ன பண்ணலாம், இப்படியே இதை வந்து ஒரு பாலி கவர் போட்டு இல்லை ஒரு கப்பு போட்டு மூடி வைக்கலாம். இப்ப இது சொன்னேன் நல்ல சீடு கொடுக்கக்கூடியதுன்னு சொன்னேன். அதுல என்ன பண்ணலாம், இப்போ இந்த பிங்க் வந்து அதுல சேரணுன்றதுக்காக இங்க பாருங்க, இதுல இருந்து இப்படி கட் பண்ணி கிராண்டிஃப்ளோரா இருந்து இதை கட் பண்ணி இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம இப்ப என்ன பண்ணலாம், இங்க பாருங்க இந்த இது இப்படி ஃபுல்லா எல்லோவா இருக்கும், இப்படி வச்சு விட்டுட்டோம்னா இது ஃபுல்லா எல்லோ ஆயிடுச்சு. எல்லோ ஆயிடுச்சா? ஓகே. இப்ப என்ன பண்ணும், இதுல சீடு வரும். ஆக்சுவலி ஒரு டூர் மாதிரி போலான்னு பார்த்தேன், நிறைய பேர் லில்லி டூர் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுனாங்க. இனிமே ஃபுல்லாவே லில்லி டூரா தான் இருக்கும். இப்போ இதுல பாருங்க, இதுல வந்து இப்ப என்ன பண்ண போறோம், இது ஒயிட்டா இப்ப தெரியுது. இதுல வந்து இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், மஞ்சள் ஆக்க போறோம். இது ஃபுல்லா மகரந்த தூளை வச்சு மஞ்சள் ஆக்க போறோம். இது வந்து கிராஸ் பாலினேஷன் நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கோம். இதுல இருந்து இதுல எடுத்து வச்சு கிராஸ் பாலினேஷன். இதை இப்படியே மூடி வைக்கிறா இருந்தாலும் வைக்கலாம், ஆனா இது நார்மலாவே சீட் தரக்கூடியது. இன்னொரு ஒரு 100% சீட் தரக்கூடியது எது நம்மளுக்கு, அது வந்து சிட்ரினா எல்லோ தான். அதுல நீங்க எந்த பூவோட மகரந்த தூள் எடுத்து வச்சு பண்ணீங்கன்னாலும் சூப்பரா வந்து கிராஸ் பாலினேஷன் பண்ணலாம், 100% ரிசல்ட் கிடைக்கும். இப்ப இது பண்ணிட்டோம் இல்லையா, இதே மாதிரி வேற ஒரு செடியில பண்ணலாமா, பண்ணலாம். செல்ஃப் பாலினேஷன் பண்ணி அதுவும் வரும், இல்லைன்னா இங்க இருந்து இங்க கிராஸ் பாலினேஷன் நம்ம பண்ணிடலாம். ஸோ என்னன்னா பாலினேட் பண்றது எப்படி, இதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டரைலாம் அப்படியே வந்து ஒரு பிளக்கர் வச்சு இதுல இருந்து எடுத்து அப்படிலாம் பண்ணுவாங்க. பட் நான் காமனாவே அதை பண்ணிடுறேங்க.
எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்குது. 2-3 ஹைப்ரிட் நான் உருவாக்கியிருக்கேன். இன்னும் வந்து நான் பேர் வைக்கலாம். ஆனால் அதுக்கு ரெட் லேமிடான் இருக்கு இல்லையா, ரெட் லேமிடானையும் சிட்ரினாவையும் நான் சேர்த்து வச்சு ரெட் லேமிடான் சீட்ஸ்லேருந்து வந்தது. ரொம்பவே அழகான ஒரு பூ அது. அதுக்குன்னு நம்ம பேர் வைக்கல, பேர் வைக்கணும். ஸோ உங்களெல்லாம் செலக்ட் பண்ண சொல்லி தான் அந்த பேர் நான் சூஸ் பண்ண இருந்திருக்கும். செகண்ட் ஃப்ளாருக்காக வந்து வெயிட்டிங். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளார் வந்துருச்சு. எப்பவுமே லில்லியில் இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். லில்லியில் வந்து இப்போ எங்கிட்ட வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலடியம் எப்படி சேஞ்ச் ஆகும் அதே மாதிரி தான். அதே பூ அதே கலர் அதே ஷேப் அப்படி வருமா 100%னா வரலாம், வராமலும் போகலாம். 2வது தடவை 3வது தடவைக்காக வெயிட் பண்ணணும். 2வது தடவை 3வது தடவைக்காக நம்ம வெயிட் பண்ணணும் அது எப்படி வருது அப்படின்னு பாக்குறதுக்காக. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம், எல்லோ கலர் சிட்ரினாலையும் போய் இப்போ கிராஸ் பாலினேஷன் பண்ண போறோம். இந்த பூ வேண்டாம், ஏன்னா இது ஆல்ரெடி வந்து நம்ம ஆப்ரிகாட்ல வச்சாச்சு. வேற ஒரு பூ வந்து நம்ம எடுத்துக்கணும். எல்லோ வந்து சிட்ரினா நல்ல பிரைட் எல்லோ, அதுல இந்த பிங்க் இல்ல இதை வச்சு பண்ணா புதுசா என்ன கலர் வரும் அப்படின்னு பாக்குறதுக்காக. ஸோ லில்லிக்கு வாங்காதவங்களுக்கு உங்க சேனல் பார்த்துதான் மேடம் இப்படி எல்லாம் லில்லிஸ் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ். கதை விடுறேன்னு நினைக்காதீங்க, அது உண்மை. ஸோ என்னோட சேனல் மூலியமா நீங்க பார்த்துட்டு லில்லிஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, தாய் வெரைட்டி ஒரு பல்பு இவ்வளோ ப்ரைஸா அப்படின்னு கேட்குறீங்க. அவ்வளோ ப்ரைஸ் தான். நானும் ஆரம்பத்தில் வாங்குறப்போ ரொம்ப ரொம்ப திட்டுனேன் அதை கேள்விப்பட்டப்பவே. என்ன இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை, ஒரு பல்போட ப்ரைஸ் இவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அதை சந்தையில் தேடி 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 பார்க்க நிறைய ஏமாற்றங்கள். வாங்கி வச்சா ஒரே எல்லோவா இருக்கும், இல்லை ஒரே ஒயிட்டா இருக்கும், இல்லை ஒரே பிங்கா இருக்கும். ஒரு கரெக்டான ஒரு பர்சன் கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். கிட்டத்தட்ட 8வது வருஷம் இது எனக்கு லில்லியில் உள்ள அனுபவம். பட் இப்போ ஓரளவு புரிஞ்சிருச்சு, எப்படி என்ன ஏது எல்லாமே ஓரளவு புரிஞ்சிருச்சு. ஸோ பல்ப் வாங்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு பல்போட ப்ரைஸ் வந்து காமனாக பார்த்தீங்கன்னா 350, 450, 200, 10 rupees நம்ம ரோசியா கூட தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த 2500க்கும் இருக்கு லில்லிஸு. ஸோ நீங்கள் லில்லி வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா எல்லாத்தையும் ஒரே டைமில் வாங்கி வைக்கணும்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப தப்புன்னு கூட நான் சொல்லுவேன். ஒரே டைமில் வாங்கி வைக்கிறது வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, மந்த்லி 2, இந்த மாதம் 2 லில்லி பூ நம்ம வாங்கி வைக்கணும், அடுத்த மாதம் 2 லில்லி, அந்த மாதிரி வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு கணக்கு பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா வித்தின் அ இயர் நீங்கள் 24 கலர்ஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் 2 வாங்கி வைக்கணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க, இல்லை 4-5 வாங்கணும்னு நினைப்பீங்க. அப்போதைக்கு உங்களுக்கு கொடுக்குற மாதிரியான ஆள் கிடைச்சாதான் உங்களாலையும் வாங்க முடியும். ஸோ கலெக்ட் பண்ணணும்னு நினைக்கிற கலெக்டர்ஸ்க்காக நான் சொல்கிற ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. இதை எடுத்துகிட்டு எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது நீங்கள் கேட்குறவங்க கேட்கல. இன்னொன்று நான் திரும்ப திரும்ப சொல்கிறத தான், என்கொயரி போட்டுகிட்டே இருப்பீங்க, ஆனால் ஒரு பக்கம் ஆர்டர் போயிட்டே இருக்கும். 2 days 3 days கழிச்சு நீங்கள் என்கொயரி திரும்ப வருவீங்க, ஸ்டாக் இல்லாமல் போயிடும். இதெல்லாம் நம்ம வந்து மெஷின் வச்சு செய்யறது கிடையாது. கடவுள் இயற்கையில் பக்கத்தில் பல்ப்ஸை உருவாக்குறது தான். ஸோ அது ஸ்டாக் இருக்கும் போதே வாங்கிக்கிட்டாதான் நல்லது. இப்போ இது வந்து நம்ம ஆப்ரிகாட்டில் இந்த கிராண்டிஃப்ளோராவை வந்து நம்ம இப்போ வைக்க போகிறோம். சரியா, பாலினேட் பண்ண போகிறோம். இந்த மகரந்த தூள் எடுத்து நம்ம இதில் வைக்க போகிறோம். தமிழச்சி கார்டன் பார்த்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேனீங்க. எனக்கும் அங்கே எப்படியோ உதிச்சதெல்லாம் இல்லைங்க, நானும் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு அது பல பேருக்கு தெரியணுன்றதுக்காக தான் நம்மளோட சேனலே. இங்கே பாருங்க, அழகாக அந்த மகரந்த தூள் அது மேலே வச்சுட்டோம். ஒயிட்டாக இருந்த அந்த பகுதி இப்படி மஞ்சளாக மாறிடுச்சு பாருங்க. ஏன்னா ஆப்ரிகாட்டும் வந்து சீட்ஸ் வரும். இங்கே பாருங்க, அழகாக அந்த மகரந்த தூள் ஃபுல்லாக இதில் போய் இப்போ பட்டுட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளையாக தெரியுது பாருங்க, தெரியுதா, வெள்ளையாக தெரியுதா. இது அப்படியே மஞ்சள் ஆக்கிடலாமா இப்போ? ஓகே. இதை வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க வந்து பார்ப்பாங்க நம்மளோட வீடியோவை. விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் இது இப்படி பண்ணதை இப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படி பண்ணியிருக்கிறோம். நான் பேசிக்காக லில்லினா என்னானே தெரியாது. லில்லியில் நாங்கள் 3 கலர் தான் மேடம் பார்த்துருக்கோம், ஆனால் நீங்கள் 70 கலர் இருக்குன்றீங்கன்னு இருக்கீங்க. 20 கலர்ஸ் நியூவாக இப்போ நான் புதுசாக வாங்கியிருக்கிறேன். பூக்க பூக்க உங்களுக்கு நான் வீடியோஸ் பண்ணுவேன். அது இப்போ சிட்ரினா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ. இதில் வரும்போதே இங்கே பாருங்கள் சீடு உருவான மாதிரியான ஒரு பகுதி இருக்குது. சிட்ரினாவும் ஃப்ளரிசமாவும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இந்த ரெயின் லில்லிஸ்லேயே பார்த்தீங்கன்னா பேசிக்காக சீப்பாக அதே சமயத்தில் ரொம்ப அழகான ஃப்ளார்னா இந்த எல்லோ தான். இங்கே பாருங்கள், இப்போ இதில் ஆல்ரெடி ஏன் இதில் வந்து 100% வந்து சீட்ஸ் வருதுன்றதுக்கு ஒரு ரீசன் நான் சொல்கிறேன். இந்த மகரந்த தூள் எல்லாம் மேலே இருக்குது, இது வந்து தெரியுதுங்களா, இது உள்ளே இருக்குது. ஸோ அதால் தப்பிக்க முடியுமா? தப்பிக்கவே முடியாது. இந்த மகரந்த தூள் எல்லாம் எங்கே கொட்டும், அது மேலே தான் கொட்டி ஆகணும். அப்போ இது என்ன ஆகும், 100% சீட்ஸ் உருவாகி தீரும். அதனால் இதில் பாருங்கள் எல்லாம் இங்கே பாருங்கள், இது எங்கே இருக்குது பாருங்கள், கிராண்டிஃப்ளோராவில் இது இங்கே வந்துருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இப்படி இருக்குது, மொத்தம் 3 தான் இருக்கும், இதில் 4 இருக்குது.
ரொம்ப நீளமாக இங்கே வந்து இப்படி இருக்கிறதுனால இந்த மகரந்த தூள் வந்து இது மேலே வந்து உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஒரு தேனியோ எறும்போ ஏதோ ஒன்று மேலே வந்து தான் அங்கே உட்காரணும். ஸோ என்ன ஆகும், நம்ம இதிலிருந்து இப்படி எடுத்து வச்சாலும் வருமா அப்படிங்கிறது வந்து டவுட்டு தான். இதிலிருந்து என் வீட்டில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு இந்த வேலையை செய்வா. அம்மா சீட்ஸ் பாருங்கள் இது பண்ணலான்னு நிறைய உருவாக்கியிருக்கா அவளும். இந்த பாருங்கள் ஃபுல்லாக மஞ்சள் ஆகிட்டு இருக்கு பாருங்கள் ஃபுல்லாகவே. அப்போ இது வரவு வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த மாதிரி பாலினேட் பண்ணி வச்சிட்டோன்னா இது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்று பாலினேட் பண்ணுறதுல முக்கியமான விஷயம் கிராஸ் பாலினேஷன். செல்ஃப் பாலினேஷன் ஓகே, இப்போ நம்ம செல்ஃபாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த பூவிலேருந்து எடுத்து அந்த பூவிலே வச்சுட்ருக்கோம். இப்போ மஞ்சளாக மாறிடுச்சு, தெரியுதுங்களா? மஞ்சளாக மாறிடுச்சு, ஃபுல்லாக மஞ்சள் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, ஒயிட்டாக இருந்தது. அப்படியே என்ன ஒரு மெயினான ரீசன் கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இது பாலினேட் பண்ணுறதுல இப்போ செல்ஃப் பாலினேஷன் ஓகே. இப்போ இது கிராண்டிஃப்ளோரா, இந்த பூ இதை இந்த சிட்ரினால பண்ண போகிறோம். ஒரு டைரி வச்சுட்டு டேட்டு கிராண்டிஃப்ளோரா மதர் ஃபாதர் வந்து சிட்ரினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டு போட்டு ஒரு டைரியில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த சீடை கரெக்டாக பார்த்து நீங்கள் எடுக்கணும். எடுத்து அதுக்குன்னு அந்த தொட்டி போட்டு அதில் ஒரு மெனக்கடணுங்க. மெனக்கடாத வேலை எதுவுமே வந்து நல்லா இருக்காது. ஸோ சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இதை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு டிப்ஸாக எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம ஆல்ரெடி அதில் வந்து இதில் உள்ள மகரந்த தூள் எல்லாம் கொட்டி இருக்குது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கொண்டு போய் அது மேலே வைக்கிறோம். இப்போ உள்ள இது மேலே ஃபுல்லாக வைக்கிறோம். இப்போ இது ஃபுல்லாகவே போச்சு விட்டுட்டோம். நல்ல எல்லோவாக மாறிடுச்சு, ஃபுல் எல்லோவாக மாறிடுச்சு. இது அப்படியே விட்டுறலாம். இது வந்து ஒரு 10 days 15 daysல 100% இதுலேருந்து சீட்ஸ் கிடைச்ச உடனே அதை எடுத்து தொட்டியில் போட்டு லேபிள் போட்டு வைக்கணும். இப்போ இதுலலாம் பாருங்கள் கீழே வந்து ஃபியூஸ் ஆயிருக்குது. அந்த சீடுக்கான உள்ள பார்ட் வந்து ஃபியூஸ் ஆயிருக்கு பாருங்கள். பட் இதில் பார்த்தீங்கன்னா நல்லாவே ப்ராமினெண்ட்டாக தெரியுது இருக்கிற மாதிரி. இது தாங்க பாலினேஷன். ஸோ பாலினேஷன் எப்படி பண்ணுறது, பாலினேஷன் எப்படி பண்ணுறது, ஹைப்ரிட் எப்படி உருவாக்குறது அப்படின்ற டவுட்டுக்கெல்லாம் இருந்தவங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஆப்ரிகாட்டு ஃபுல்லாக ஆப்ரிகாட் பூத்துட்டே தான் இருக்குது. ஆப்ரிகாட்டும் சீட்ஸ் வருங்க. இதுவும் நம்ம பாலினேட் பண்ணி வச்சுருக்கோம். பார்ப்போம் சீட்ஸ் எப்படி வருதுன்னு சொல்லி. எல்லாமே இப்போ லில்லி வந்து ரெய்னி சீசனால் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ என்கொயரி பண்ணுறவங்க, நீங்கள் என்கொயரி அதிகப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா ஸ்டாக் இல்லவே இருக்காது. ப்ரைஸ் நான் சேஞ்ச் பண்ண போகிறதே கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறனோ அதுதான். ஸோ ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். நீங்கள் விருப்பம் இருக்கவங்க நீங்கள் ஆர்டர் போட்டு இப்போ வேணால் லில்லி இந்த சீசன்லேயே உங்கள் வீட்டில் பூத்து நீங்கள் பார்க்கலாம்.